இன்றைக்கி வீடியோவில் உஷா ஒண்டர் ஸ்டிச் மிஷின் வந்து எப்படி வந்துட்டு ஆயில் பண்ணலாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த மிஷின் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்துட்டு எப்படி ஆயிலிங் பண்ணுறது இல்லை எப்படி க்ளீன் பண்ணுறது தெரியலனா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில நிறைய டிப்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த மிஷினோட ஆயில் எடுத்துக்கிறேன். மிஷினுக்குன்னு தனியாக இருக்கிற ஆயில் தான் இது. நீங்கள் அந்த ஷூயிங் மிஷின் கடையிலலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க. இது மாதிரி வந்து 1 லிட்டர் 1/2 லிட்டர் அப்படின்றத பாட்டிலில் கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து அப்படியே நம்ம பண்ண முடியாதுன்றதுக்காக சின்ன இந்த மாதிரி ட்ராப்ஸ் போடுற பாட்டில் இருக்குது இல்லைங்களா, சின்னதாக, அதை நான் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி பாட்டில் இல்லைன்னா நீங்கள் வந்து ஷாப்பில் கேட்டிங்கன்னா ஆயில் பண்ணுறதுக்குனே வந்து ஒரு பாட்டில் தனியாக இருக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கிறேன். காட்டன் கிளாத் இல்லைன்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பர் கூட எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு சாஃப்டாக இருக்கிற டிஷ்யூ எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சர்ஃபேஸில் வந்து க்ளீன் பண்ணுங்கள். இந்த மாதிரி டஸ்ட் இல்லாத மாதிரி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க எல்லா இடத்துலையும். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கேயும் டிஷ்யூ வச்சு நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு டைமும் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான டிஷ்யூவாக எடுத்துக்கோங்க. ஸோ நான் இந்த மாதிரி டிஷ்யூ எடுத்துக்கிறேன். அதில் இருக்க டஸ்ட்லாம் ஃபஸ்ட் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பாபின் இதெல்லாம் வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த 2 டாஸ்மர் இருக்குது ஓப்பன் பண்ணிங்கன்னா இது வந்து ஓப்பன் ஆகிடும். அதில் இந்த 2 இது இருக்கும், அதையும் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா டஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் க்ளீன் பண்ணாமல் விடும்போது மிஷின் வந்து சீக்கிரமாக வந்து சரியில்லாமல் போயிடும். ஸோ அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணி ஆயிலிங் பண்ணி நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து சர்வீஸ் நம்மளே பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும் மிஷினு. ஸோ இல்லைன்னா நூல் மாட்டி ஸ்டிச்சிங் வந்து ஒழுங்காக இருக்காது, இந்த மாதிரி எதுவுமே ஒழுங்காக இது வேலை செய்யாது. ஸோ அதனால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் அதில் இருக்க டஸ்ட் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒவ்வொரு டைமும் வந்து ஃப்ரெஷ்ஷான டிஷ்யூ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கிறேன். இது மேக்கப் ப்ரஷ்ஷு தான், செட்டாக இருந்தது. அதை வந்து நான் ஒரே ஒரு ப்ரஷ் மட்டும் தனியாக இதுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி உள்ள நூல் இப்படி சிக்கிட்டு இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டிச்சிங் வந்து ஒழுங்காக விழாது, மிஷின் வந்து ரொம்ப சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிடும். அதனால இப்படி ப்ரஷ் வந்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நான் அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் மெலிசான ப்ரஷ் இருக்கிறனால உள்பக்கம்லாம் போயிட்டு அதில் இருக்க டஸ்ட்லாம் ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ நான் இதில் கொஞ்சம் ஸ்பீடாக காட்டியிருக்கேன். நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அந்த ப்ரஷ்ஷை வச்சு குத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க குட்டி குட்டி நூல்லாம் வந்து உள்ளே சிக்கிக்கும். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் வந்துட்டு இந்த ஸ்க்ரூ வச்சு இப்படி ஓப்பன் பண்ணிக்கிறோம். இந்த நட்டு மட்டும் தனியாக வரும், அதை மட்டும் நீங்கள் தனியாக கழட்டி எடுத்துகிட்டு இப்படி ஓப்பன் பண்ணும்போது அது தனியாக அந்த பார்ட் வந்து பிரிஞ்சு வரும். இதுக்கப்புறம் தான் நம்ம ஆயில் பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்ட பிறகு தான் ஆயில் பண்ணணும். இப்படி ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்குள்ளேயும் வந்து நீங்கள் டிஷ்யூ வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துருங்க. ஸோ இங்கே துடைக்கும் போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான டிஷ்யூ எடுத்துட்டிங்கன்னா அது வந்து சோக் ஆகாமல் அதில் ஊறிட்டு வராமல் இருக்கும். அது மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு அங்கேயும் கொஞ்சம் லைட்டாக அப்படி வந்து இது பண்ணுங்கள். இது பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து ப்ரெஷ்ஷை வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துகிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆயில் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன பாட்டிலில் இருந்தால் ஆயில் கொஞ்சம் ஈஸியாக போகிற மாதிரி இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் ஆயில் பண்ணுறதுக்குன்னு தனியாக நீங்கள் வச்சுருப்பீங்கள்ல, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பாருங்கள், நான் எங்கெங்கெல்லாம் ஆயில் போடுறேனோ அந்தந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஆயில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக போட்டுட்டு ஒரு 2 சுற்று வந்து மிஷின் ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சுற்றுனீங்கன்னா இந்த மாதிரி ஆயிலெலாம் ஃபுல்லாக உள்ளே போகும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஊசி இருக்கிற இடத்துக்கிட்டையும் நம்ம ஆயில் போடணும். கீழேயும் ஆயில் வர மாதிரி பார்த்துக்கணும். போட்டுட்டு கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நேரம் வந்து சோக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து தச்சு ஏதாவது ஒரு வேஸ்ட் கிளாத் வச்சு தச்சு எடுத்து அந்த ஆயிலெலாம் கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களோட கிளாத் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆயில் போட்டு கண்டிப்பாக கொஞ்சம் நேரமாச்சும் நீங்கள் அப்படியே விட்டுறணும். இந்த மாதிரி தச்சு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆயிலெலாம் உள்ளே இறங்கிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக அந்த ஆயிலெலாம் வெளியில் இருக்க ஆயில் இதெல்லாம் வந்து அதே மாதிரி காட்டன் கிளாத்தையோ இல்லை டிஷ்யூவையோ வச்சு தொடச்சி எடுத்துடணும். நம்ம இப்போ வந்து உள்ளே ஆயில் போட்டாச்சு. ஆயில் போட்டு இப்போ அதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்க்ரூ போட்டுடலாம். ஏன்னா அங்கே பல்ப் இருக்கனால கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து மாட்டுங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படிலாம் ஆயில் பண்ணணும்னு சொல்லிட்டு. சிம்பிள் மேட்ரு தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆயில் பண்ணி கண்டிப்பாக வந்து நீங்கள் அடிக்கடி ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் அடிக்கடி வந்து ஆயில் பண்ணிகிட்டே இருங்க மிஷினை. அப்போ தான் கொஞ்சம் வந்து நம்ம பத்திரமா வச்சுக்க முடியும் மிஷின். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படிலாம் ஆயில் பண்ணணும் எப்படிலாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக அப்படி மாட்டிடலாம்.
ஃபஸ்ட்டு எப்படி மாட்டணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு இது இருக்கும், அதை இப்படி கரெக்டாக இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இன்னொரு வந்து பெருசாக ரவுண்டாக இருக்கும், அதில் கீழே வந்து இந்த மாதிரி ஹோல்டு இருக்கும். அந்த ஹோலும் இந்த இதில் இருக்கும் பாருங்கள் ஒரு ஹோல், இதையும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சு இது உள்ளே போயிடணும். உள்ளே போயிட்டு அந்த 2 பக்கத்தில் இருக்கு இல்லையா, அதை லாக் பண்ணிடணும். இப்படி பிடிச்சிட்டு இந்த பக்கம் ஃபஸ்ட் லாக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பக்கம் லாக் ஆகிடும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் லாக் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ 2 சைடும் வந்து லாக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு மிஷினை வந்து ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்குது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.